ஹாய் கைஸ், குக்கரில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கிராம்பு, சோம்பு, பட்டை, ஏலக்காய், மல்லி, குருமிளகு, கடல்பாசி, பிரிஞ்சி இலை, ரோஜா இதழ், நட்சத்திரப்பூ 2, அப்புறம் மராத்தி மொக்கு 3 இது எல்லாத்தையும் வறுத்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தென் அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நாட்டுக்கோழி வேக வச்ச குக்கர்லேயே ஆயில் ஆட் பண்ணிட்டு வெட்டி வச்ச ஒரு ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு 3 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட 2 பச்சை மிளகா, 2 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாயில் பண்ண நாட்டுக்கோழியும் அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அரைச்சு வச்ச பேஸ்ட் அது கூட 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஹாஃப் லெமனோட எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஊற வச்ச ரைஸை ஆட் பண்ணிட்டு ஒரு படி ரைஸ் எடுத்தனால 2 படி வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சால்ட் செக் பண்ணிட்டு கீ ஊற்றி விசில் போட்டு எடுத்தா நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பை கைஸ்.